ஒரு நாள் காலை ஆரோ தோட்டத்தில் ஒரு விதை பாக்கெட் பார்த்தான். அம்மா, இது என்ன விதைன்னு கேட்டான். அம்மா சிரிச்சு சொன்னாங்க, இது தக்காளி விதையாரோ, நீ செடி வளர்க்க போறியா? ஆரோ சந்தோஷமா குதிச்சான். ஆமா அம்மா, நான் ஒரு தக்காளி செடி வளர்க்க போறேன். அவன் மண்ணை தோண்டி அந்த விதையை மெதுவா நட்டான். தண்ணீர் ஊத்தி சொன்னான், செடியே சீக்கிரம் வளரு. மறுநாள் காலை, ஹே, மண்ணிலிருந்து ஒரு சின்ன பச்சை செடி வெளிவந்தது. ஆரோ ஆச்சரியமா பார்த்தான். அந்த செடி திடீர்னு சொன்னது, ஹாய் ஆரோ. ஆரோ கண்ணு பெரியதா திறந்தான். ஏ, நீ பேசுறியா? செடி சிரிச்சு சொன்னது, ஆமா, நீ என்ன வளர்க்கிற, நான் உன்னோட நண்பன். அந்த நாள்ல இருந்து ஆரோ தினமும் செடியுடன் பேசினான். இன்னைக்கு தண்ணீர் குடிச்சியா? சூரியன் உனக்கு பிடிச்சிருக்கா? செடி சொன்னது, ஆரோ, எனக்கு தண்ணீர் வேணும். ஆரோ ஓடிக்கொண்டு வந்து தண்ணீர் ஊத்தினான். சப்ளாஷ் சப்ளாஷ். ஆரோவும் நனைஞ்சிட்டான். செடி சிரிச்சு சொன்னது, ஹஹா, நீ ரொம்ப காமெடி ஆரோ. நாட்கள் போனது. செடி பெரியதா வளர்ந்தது. இலைகள் காற்றில் ஆடினது. ஒரு நாள் பப், ஒரு சிவப்பு தக்காளி முளைத்தது. ஆரோ கைத்தட்டினான். வாவ், நீ ரொம்ப அழகா இருக்கே. செடி பெருமையா சொன்னது, இது உன் அன்பாலதான் ஆரோ. அப்போ அம்மாவும் அப்பாவும் வந்தாங்க. என்ன இது, செடி பேசுற மாதிரி இருக்கேன்னு சிரிச்சாங்க. செடி சொன்னது, நன்றி ஆரோ, நீ நல்ல தோட்டக்காரன். ஆரோ மார்பை தட்டி சொன்னான், நான் தக்காளி ஹீரோ. அவன் ஒரு தக்காளியை மெதுவா பறிச்சான் மற்றும் கூடையில் வைத்தான். செடியே, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னான். செடியும் சொன்னது, ஆரோ, நீ என்னை நேசிச்சதால நான் உனக்கு பழம் தந்தேன். ஆரோ சந்தோஷமா சொன்னான், செடியை நேசிச்சா அது நமக்கு சந்தோஷம் தரும்.